முத்துசெல்வம் முதன்மன் யூடியூப் சேனல்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய கலை வணக்கம். அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி இன்றைக்கான விரிவான கலைவாணியில் இருக்கையாக அதிகாலை சரியாக 7 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி கிழக்கு மற்றும் மத்திய கிழக்கு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. சென்னைக்கு சுமார் 940 கிலோமீட்டர் தொலைவிலும், பாண்டிச்சேரிக்கு நேர் தென்கிழக்காகவும், நாகப்பட்டினத்திற்கு நேர் கிழக்காகவும் நிலவி வருகிறது. இந்த நிகழ்வை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் கிராக்கர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஷோ ஆகும். இந்த கிராக்கர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கைக்கும் சுற்றுச்சூழலுக்கும் மாசுபடுத்தாத வகையில் கிராக்கர்ஸ் வந்து இவங்க தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிவகாசிலேயே நம்பர் 1 ஃபேக்ட்ரி. அது மட்டும் இல்லாமல் இவங்க சொந்தமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஹோம் டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் லாஸ்ட் இயரில் 45,000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வந்து ஹோம் டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும்தான் இந்த கம்பெனியோட ஆஃபர் வந்து போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ஆர்டர் பண்ணுற எல்லாத்துக்கும் 19% ஆஃபர் அண்ட் எக்ஸ்ட்ரா கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாடு மற்றும் புதுவையில் கிழக்கு வங்கக்கடல் அருகாமையில் நிலவி வரக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வரக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக அடுத்த 3 மணி நேரத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழையும், நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்கால், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்றைய தினம் கனமழையிலிருந்து ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுது. சென்னை, திருவள்ளூர், புதுச்சேரி, காரைக்கால், கடலூர் இந்த பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுது. சென்னைக்கு மட்டும் ஒரு சில இடங்களில் அப்பப்போது விட்டு மழை இருக்கும், மிக கனமழையாகவும் பதிவாகும். நாளைய தினம் வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதியை நோக்கி நிகழ்வு நகர்ந்து தற்போது நாகப்பட்டினத்திற்கு நேர்கிழக்காக நிலவி வரக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளைய தினம் வடக்கு மற்றும் வடகிழக்காக நகர்ந்து சென்னைக்கு நேர்கிழக்காக வந்து நிலவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னைக்கு நேர்கிழக்கு என்றால் சுமார் வந்து ஒரு 500 கிலோமீட்டர் தொலைவில் நீடிக்கும் என எதிர்பார்க்கலாம். இந்த நிகழ்வு சென்னைக்கு அருகாமையில் வருகின்ற காரணத்தினால நாளை மறுநாள் 16ஆம் தேதி வரையிலும் சென்னையில் அதிதீவிர கனமழைக்கான எச்சரிக்கையும், 17ஆம் தேதி காலை வரையிலும் அதிதீவிர கனமழைக்கான எச்சரிக்கையும், 17ஆம் தேதி நிகழ்வு வடக்கு பகுதியை நோக்கி நகர்ந்து நெல்லூர் இடையே ஆந்திரா அருகாமையில் கரையை கடப்பதற்கான வாய்ப்பு காணப்படுது. வடகிழக்கு பருவமழை மத்திய இந்திய பகுதிகளில் உருவாக தொடங்கியுள்ளது. கிழக்கு திசை காற்று வட இந்திய பகுதியில் தொடங்கியிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை முழுவதுமாக இன்றோடு விலகுகிறது. நாளைய தினம் தமிழ்நாட்டில் அதிகாரப்பூர்வமாக வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. நமது வானிலை அறிக்கையில் கடந்த ஆகஸ்ட் இறுதியிலிருந்து கிட்டத்தட்ட தற்போது வரைக்கும் சொல்லப்பட்டது என்னென்னா, முன்கூட்டியே இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்பதை முதல் முறை கணித்தது நம்ம தான். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் சொல்லப்பட்டது என்னென்னா, எல்லாரோடைய அறிக்கையிலும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஆண்டை பொறுத்தவரையில் அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேலே தான் வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்ற மாதிரி அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்மளுடைய அப்டேட்டில் தான் முன்கூட்டியே பருவமழை 12ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி இடைப்பட்ட தேதிகளில் தொடங்கும்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் பருவமழை என்பது அதிகாரப்பூர்வமாக தொடங்குவதாக இந்திய வானிலை மையம் அறிவித்து விட்டார்கள். இந்த நிலையில் அதே போன்று நம்ம சொல்லப்பட்ட விஷயங்களில் தற்போது வரைக்கும் தமிழ்நாட்டில் இன்று வரை கிடைக்கப்பட்டிருந்த மழை அளவுகள் இயல்பை விட 66% கூடுதலாக இன்றைக்கு வரைக்கும் வந்திருக்கிறது. சரி, இன்னமும் நிறைய பேர்கிட்ட வந்து இப்போ சார் எங்கள் பகுதியில் இன்னும் மழை இல்லை, இப்போ நிகழ்வு வட மாவட்டங்களை நோக்கி நகருது அப்படின்னா தென் மாவட்டங்களில் மழை குறைந்து விடுமே அப்படின்னு கேட்கலாம். அது உண்மைதான். இப்போ முதல் நிகழ்வு வட மாவட்டங்களை நோக்கி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போகிறது. அதுக்கு பின்னாடியும் ஒரு நிகழ்வு வருகிறது, அதுவும் சென்னை தான். இப்போ இந்த மாதத்தில் 16 தேதியில் ஒரு நிகழ்வு சென்னை அருகாமையில் வருகிறது. அதற்கு பிறகு மீண்டும் 22ஆம் தேதிக்கு மேல் ஒரு நிகழ்வு சென்னைக்கு அருகாமையில் வருகிறது. ஆக தொடர்ந்து இந்த சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் கடும் கனமழை சந்திக்கும் வரக்கூடிய நாட்களில். குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள் மிக அதிகப்படியான மழையும், வட மாவட்டங்கள், வட உள் மாவட்ட பகுதிகளிலும் மிக அதிகப்படியான மழையும், ஒரு கிட்டத்தட்ட 100% இடங்களில் ஏரி குளங்கள் நிரம்பிடும். தென் மாவட்டங்கள் டெல்டாவிற்கு பொறுத்தவரையில் நவம்பர் முழுவதுமே சிறப்பாக இருக்கிறது. எப்போயுமே நல்லா பாருங்கள், 2 நிகழ்வு அதிகபட்சம் 3 நிகழ்வுகளுக்கு மேலே ஒரு பகுதி போகாது. இப்போ வரைக்கும் சென்னையில் 2 நிகழ்வுகள் வரப்போகிறது. இப்போ ஒரு நிகழ்வு, அதற்கு பிறகு ஒரு நிகழ்வு போகிறது. அதற்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வுகள்லாம் பாண்டிச்சேரி மற்றும் டெல்டாவை நோக்கி நவம்பரில் 2லிருந்து 3 நிகழ்வுகள் வரும். நவம்பர் முதல் வாரம் மற்றும் 2வது வாரத்தில் வரும். இறுதி நவம்பர் 3 மற்றும் 4 இந்த 2 வாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழகத்தை நோக்கி நிகழ்வுகள் வரும். நவம்பர் 3 மற்றும் 4 2 வாரங்களிலுமே. டிசம்பர் முழுவதுமே தென் மாவட்டங்களை நோக்கி தான் நிகழ்வு.
வரும் என எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். சரி, இப்போ டெல்டா கிட்ட நிகழ்வு வருதுன்னா அது டெல்டா வட மாவட்டங்கள் தானே மழை கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுத்து ஆகணும். ஏன்னா டெல்டா கிட்ட முதல் நிகழ்வு வரும் வரைக்கும் தென் மாவட்டங்களில் மழை குறைவாக இருக்கும். டெல்டா கிட்ட நிகழ்வு வந்த பிறகு தென் மாவட்டங்களிலும் மழை பெய்ய தொடங்கிவிடும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, கிழக்கு கடலோர பகுதியிலும் நல்ல மழை பெய்யும். அதே நிகழ்வு டெல்டா கிட்ட கரையை கடந்து தமிழகம் அருகாமையில் தான் நீடிக்கும். தமிழகம் நிலப்பகுதியின் மீது நீடிக்கும் போது தென் மாவட்டங்களில் மழை நல்லா பெய்யும், டெல்டா மாவட்டங்களில் மழை நல்லா பெய்யும், வட மாவட்டங்களில் மழை பெய்யும், அதிகப்படியான மழை பெய்யும். இப்படி தொடர்ச்சியாக நிகழ்வு வட மாவட்டங்களை நோக்கி முதல் 2 நிகழ்வு போகிறது. அதற்கு பிறகு டெல்டாவை நோக்கி நிகழ்வுகள் வரும்போது வட மாவட்டங்கள் அதிகப்படியான மழை பெய்யும். இப்படி தொடர்ச்சியான முறையில் அணிவகுப்புகள், நிகழ்வு அணிவகுப்பு இருக்கிறது, மழையும் அணிவகுப்பு இருக்கிறது. தொடர்ந்து மழை பெய்யும் சென்னையில். இது போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை தேவை. பள்ளி கல்லூரிகளுக்கு இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் இன்றிலிருந்தே விடுமுறைக்கான வாய்ப்புகள் காணப்படுது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இன்றிலிருந்து இந்த மாத இறுதி வரையிலுமே இந்த வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் விடுமுறைக்கான வாய்ப்புகளும் உள் மாவட்டங்களில் விடுமுறைக்கான வாய்ப்புகளும் காணப்படுது. நவம்பர் ஃபுல்லாகவே இதே நிலை தான் காணப்படும் நினைக்கிறேன். டிசம்பரில் தென் மாவட்டங்களில் ஃபுல்லாக இப்படி தான் நிலைமை இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷத்தை பொறுத்தவரை எந்த பகுதியும் குறைந்த பகுதி கிடையாது. எல்லா பகுதியிலையும் மழை பெய்து வெள்ளம் ஏற்படும். வட மாவட்டங்களிலும் வெள்ளம் வரும், டெல்டாவிலும் வெள்ளம் வரும், தென் மாவட்டங்களிலும் வெள்ளம் வரும். எந்த பகுதிகளிலும் வெள்ளம் வராமல் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எல்லா பகுதியிலையும் ஒரு பகுதி எல்லா பகுதியிலையும் விடாமல் பெய்யும். அது நான் முதலே சொன்னது என்னென்னா, கடந்த அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி என்னுடைய பார்ட் 5 அப்டேட் நார்த் ஈஸ்ட் மான்சூன் அப்டேட் கொடுத்துருந்தேன். அதிலே தெளிவாக சொல்லிட்டேன், இந்த வருஷம் தொடர்ந்து மழை இருக்கிறது, தொடர்ச்சியான மழை இருக்கிறது. உறுதியாக 2020 மற்றும் 2021 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளாம்னு சொல்லியிருந்தேன். இந்த 2020-21 ஆண்டுகளில் குறிப்பாக 2020 மட்டுமே ஒரு 13 நிகழ்வுகளுக்கு மேலே தமிழ்நாட்டில் வந்திருக்கும். வரலாற்றிலே 2020 மிகப்பெரிய உச்சம் மழையில். அதுக்கு பிறகு 2021 அதே தொடர்பில் மீண்டும் நிகழ்வுகள் வந்து அதிகப்படியான மழை வெள்ளத்தை ஏற்படுத்தியது. ஆக நம்மளுடைய கணிப்புகளின் அடிப்படையில் இந்த 2020 2021 ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ண எப்படி வருமோ அதே ரிசல்ட்டு தான் இந்த 2024. 2020ஐயும் 2021ஐயும் ஒன்றா சேர்த்து போட்டால் எப்படி வருது, அதே மாதிரி தான் இந்த 2024. ஆக 3 மாதங்கள், இப்போ இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜனவரி வரைக்கும் மிக அற்புதமான சுற்றுமலைகள் காணப்படுது. எல்லா மாவட்டங்களையும், எல்லா தமிழ்நாட்டின் மாவட்டங்களிலும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வட மாவட்டங்களை நோக்கி நகர்கிறது. இந்த தாழ்வு பகுதியை பற்றியான அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள் நவ்காஸ்ட் ரிப்போர்ட்ஸ்னு சொல்லி நம்ம ஒரு 2 மினிட்ஸில் வெளியிடுவோம். அந்த ரிப்போர்ட்டையும் பாருங்கள். ஸோ இன்றைக்கி பொறுத்தவரையில் அதிகாலை நேரங்களிலும் மதிய மாலை நேரங்களிலும் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்ட பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், சில இடங்களில் அதீத கனமழை, அதிதீவிர கனமழை தொடர்ந்து பெய்வதற்கான வாய்ப்பு காணப்படுது. ஒரு சில சமயங்களில் சென்னை அதன் புறநகர் பகுதியில் வாகனங்களுக்கும் பழுதாகக்கூடிய சூழ்நிலைகளும், அங்கங்கே குளம் போன்ற தண்ணீர் தேங்கக்கூடிய சூழ்நிலைகளும் இன்றிலிருந்து உருவாகும். சென்னையில் வெளியே போகும்போது இனிமேல் ரெயின் கோட்ஸ் பயன்படுத்துங்க. வாகனங்களை தாழ்வான பகுதியில் நிப்பாட்ட வேண்டாம். பாதுகாப்பான இடங்களில் வாகனங்களை நிப்பாட்டுங்க. வானிலை அறிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் நானும் தொடர்ந்து எல்லா கமெண்ட்ஸும் படித்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தலாம். சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த கிராக்கர்ஸோடைய வெப்சைட்டோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கமெண்ட்ஸில் இருக்குது. அதுக்கான வாட்ஸ்அப் நம்பரும் நம்ம கொடுத்துருக்கோம். மறக்காம அதையும் கான்டாக்ட் பண்ணி இன்றைக்குள்ளே ஆர்டர் பண்ணுங்க அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டு கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு அறிக்கை நவ்காஸ்ட் அப்டேட் வருது, அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.